கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள சிறுமுகையில் திடீரென வீசிய சூறாவளி காற்றுக்கு 25,000 வாழை மரங்கள் முறிந்து விழுந்தன. சிறுமுகை, இரும்பறை, பெத்திக்குட்டை, அன்னதாசம்பாளையம் மற்றும் சுற்றுப்பகுதியில் உள்ள விவசாயிகள் 3000 ஏக்கரில் வாழைப்பயிர் செய்தனர். 10 மாதங்கள் கழித்து அறுவடை செய்யும் போது ஒரு தாருக்கு 125 ரூபாய் வரை விலை கிடைக்கிறது. அதே நேரத்தில் நோய் தாக்குதல், இயற்கை சீற்றம் ஆகியவற்றால் பாதிப்பு ஏற்படும் போது ஒவ்வொரு விவசாயிக்கும் பெருத்த நஷ்டம் ஏற்படுகிறது. இயற்கை சீற்றத்தால் பாதிப்பு அடைந்தவர்களுக்கு தமிழக அரசு நஷ்ட ஈடு வழங்கும்படி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இயற்கை சீற்றம் ஒரு பக்கம் என்றால் வன விலங்குகள் சேதம் மறுபக்கம் என்று வேதனையில் உள்ளனர் விவசாயிகள். காற்று வந்துன்னா ஒரே அடியே எல்லா பயிரிலும் ஒரே முட்டை சேதப்படுத்திடுது. இதுக்கு ஒரு சரியான ஒரு முடிவு தெரியணுங்கிறது எங்களுடைய பெரிய கோரிக்கை. எதைத்தான் பண்ணி ஆணையை நிறுத்துறதுங்கிறதே நமக்கு தெரியாம போச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்ப மக்கள்ல அவதிப்பட்டிருக்காங்க. என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவாங்களோ தெரியல. ஆணையினுடைய கட்டுப்பாட்டை அரசாங்கம் நிறுத்தினால் மட்டும்தான் இங்க இருக்க மக்கள் நிம்மதியை வாழ முடியும்னு கேட்டுக்கொள்ளுங்க. இப்படி ஆணை நிறைய அழிமாட்டமாயிட்டு இருக்குதுங்க. நாங்க ஒன்னும் பண்ணவே முடியறது இல்லைங்க. எப்படி முடுக்கினாலும் நாங்க தடுக்காட்ட முடியறது இல்லைங்க. எங்க காட்டவே சுத்தமா அழிமாட்டம் பண்ணிட்டு இருக்குதுங்க. நாங்க எந்த வழியுமே இல்லைங்க. நாங்க என்ன செய்யறதுங்க? வன பகுதியில் வறண்ட சூழ்நிலை, குடிநீர் இல்லாமை காரணமாக கிராம விளை நிலங்களை நோக்கி வன விலங்குகள் படையெடுக்கின்றன. பாதுகாப்பு கோரி வனத்துறையினரிடம் சென்றால் இரவு 10 மணிக்கு ஒரு முறை ஜீப்பில் வருவதோடு சரி, அதன்பின் தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுகின்றனர். மின் வேலிகளை தாண்டியும் கல் தூண்களை தகர்த்தும் யானைகள் செய்யும் அட்டகாசம் தாங்க முடியவில்லை என்று அச்சப்படும் விவசாயிகள் இதற்கு தீர்வு எப்போது கிடைக்கும் என்ற மனவேதனையில் உள்ளனர்.